A pleasant morning and happy pranams to all. Today, let us remember the golden heritage of our country and feel proud to be a part of India. Happy 72nd Republic Day. On this special occasion, let us promise our motherland that we will do everything to preserve our heritage, our ethos and our treasures. We, the students of 11AB, are here to present today's morning assembly. போதினிலே இன்ப தென் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே செந்தமிழ் நாடெனும் போதினிலே கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு நல பல்விதமாயிர சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு நல பல்விதமாயிர சாத்திரத்தின் மனம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தென் வந்து பாயுது காதினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே செந்தமிழ் நாடெனும் போதினிலே வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தென் வந்து பாயுது காதினிலேங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே செந்தமிழ் நாடெனும் போதினிலே Good morning, Anandal Prasanthia. I am Arvind of class 11A and I am here to speak about origin of Republic Day. India achieved independence from British Raj on 15th August 1947 following the Indian Independence Movement. The Indian independence came through the Indian Independence Act 1947, an act of Parliament of the United Kingdom that partitioned British India into two new independent dominions of the British Commonwealth. India obtained its independence on 15th August 1947 as a constitutional monarchy with George General. The country, though did not yet have a permanent constitution, instead its laws were based on the modified Colonial Government of India Act 1937. On 29th August 1947, a resolution was moved for the appointment of drafting committee which was appointed to a draft of a permanent constitution Dr. B.R. Ambedkar as chairman. While India's Independence Day celebrates its freedom from British rule, the Republic Day celebrates the coming into force of its constitution. A draft constitution was prepared by the committee and submitted by the Constituent Assembly on 4th November 1947. The assembly met in sessions open to the public for 166 days spread over a period of 2 years, 11 months and 18 days before adopting constitution. After many deliberations and some modifications, the 308 members of the assembly signed 2 handwritten copies of the document. On 24th January 1950, 2 days later, which was on 26th January 1950, it came into effect throughout the whole nation. On that day, Dr. Rajendra Prasad began his first term of office as President of the Indian Union. The Constituent Assembly
became the Parliament of India under the traditional provisions of new constitution. Thank you. பதினாலு வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் இன்று குடியரசு தின நாள் பற்றி கூற வந்துள்ளேன். 1930 இந்திய விடுதலை இயக்கத்தினர் பூர்ண சுவராஜ் என்ற விடுதலை அறைகூவலை நினைவு கூற ஜனவரி 26 விடுதலை நாளாக காந்தியடிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அன்றைய நாளில் நகர்ப்புறங்களிலும் சிற்றூர்களிலும் உள்ளூர் காங்கிரஸ் தலைவர்கள் கூட்டம் கூட்டி காந்தியடிகள் கீழே கண்டவாறு பரிந்துரைத்த விடுதலை நாள் உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர். பொருளாதாரம், அரசியல், கலாச்சாரம், ஆன்மீகம் ஆண்டு நான்கும் வித்திலும் நமது தாய் நாட்டிற்கு கேடு விளைவித்திலும் ஓர் அரசாட்சிக்கு அடங்கி நடப்பது மனிதனுக்கும் இறைவனுக்கும் செய்யும் துரோகம். 28 ஆகஸ்ட் 1947 ஒரு நிரந்தர அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான வரைவு குழு உருவாக்கி அதன் தலைவராக B.R. அம்பேத்கர் நியமிக்கப்பட்டார். அந்த குழு ஒரு வரைவு அரசியலமைப்பான 1947 நவம்பர் 4 அரசியலமைப்பு சட்ட வகையில் சமர்ப்பித்தது. 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 166 பொது திறந்து அமர்வுகளில் சந்தித்து அரசியலமைப்பின் ஏற்புக்கு முன்னதாக பல விவாதங்கள் நடைபெற்றன. கடைசியாக ஜனவரி 24 1950 308 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒப்புதலுடன் ஆங்கிலம் மற்றும் இந்தி மொழியில் 2 கையால் எழுதப்பட்ட நிரந்தர அரசியலமைப்பு கையெழுத்திடப்பட்டது. அதன் பிறகு 2 நாட்கள் கழித்து 1950 விடுதலை பெறுவதற்கு 17 ஆண்டுகள் முன்பே காந்தியடிகள் ஏற்படுத்தி விடுதலை நாளான ஜனவரி 26 மக்களாட்சி மலர்ந்த தினமாக கொண்டாட நேரு அரசியலமைப்பு முடிவு செய்து அறிவித்து செயல்பட்டது. 1950 இது குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டது. நன்றி, வணக்கம். நமஸ்கார். மாநனீய முக்கிய அதிதி, ஆதாரணிய சிக்ஷாகன் ஒரு மேரே பியாரே தோஸ்தோ, ஆஜ் சபி கோ இஸ் கணதந்திர திவஸ் கே ஹார்திக் சுப்காமனாயே. आज हम यहाँ 26 जनवरी को गणतंत्र दिवस के पावन अवसर को मनाने के लिए उपस्थित हुआ है। आज देश का 70 का गणतंत्र दिवस है। 15 अगस्त 1947 को हमारा भारत देश ब्रिटिश शासन के आजाद हुआ था। हालांकि भारत का संविधान 26 जनवरी 1950 को लागू हुआ, तब से हर साल हम गणतंत्र दिवस मनाते हैं। गणतंत्र का अर्थ है कि देश की जनता को देश के नेतृत्व के लिए अपने नेताओं को देश के चुनने का अधिकार है। हमारे देश को स्वतंत्र और गणतंत्र देश बनाने के लिए स्वतंत्र सेनानियों ने कई संघर्ष किए हैं और अपने प्राणों की आहुति दी है। देश के लिए इनके समर्पण के हम कभी भूल नहीं है सकता। हमारे प्रथम राष्ट्रपति डॉक्टर राजीव प्रसाद कहा था, हमारे महान और विशाल देश के अधिकार को हमने एक ही संविधान और संघ में पाया है। जो देश के रहने वाले सभी पुरुषों और महानियों को कल्याण के जिम्मेदारी लेता है। आज का दिन सबसे बेहतर दिन है, जब हमें अपने देश को वास्तविक अर्थ सृष्टि प्रतिष्ठि और सबसे जरूरी मानवता की संस्कृति को संरक्षित करने के लिए प्रतिज्ञा करते चाहिए। जय हिंद, जय भारत। धन्यवाद। वंदे मातरम, वंदे मातरम, नलिर्मणि नीरुम குளிர் பூந்தென்றலும் கொழும்போளி பசுமையும் நலிர்மணி நீரும் நயம்படு கனிகளும் குளிர் பூந்தென்றலும் கொழும்போளி பசுமையும் வாய்ந்த நன்கிழகுவை வாழிய அன்னை வந்தே மாத்திரும் தென்னிலவதனில் சிலிர்த்திடும் வீரமும் தண்ணீர் வெளிமலர் தாங்கிய தருக்களும் தென்னிலவதனில் சிலிர்த்திடும் வீரமும்
புன்னகையொளியும் தேன்மொழி பொழிவும் வாய்தனை இன்பமும் வரங்களும் நல்குகை வந்தே மாத்திரம் வந்தே மாத்திரம் வந்தே